ஒரு பிக் பைக் போறீங்களா? நான் ஊட்டி விடுறேன் உங்களுக்கு. அண்ட் ப்ரோ வர ஊட்டி விட ரொம்ப ஆசைப்படுறாரு. ஊட்டி விடுங்க ப்ரோ. பெரிய போயிட்டா ஊட்டி விட்டு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரோ. ஏதோ அது வைக்கிறாரு எது வைக்கிறாரு வைக்கிட்டோம். தலைக்கறி சாப்பிட முடியாது. தலைக்கறியில் ஏதாவது மாட்டோம். சிக்கன் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டாரு. ஐயோ நான் எடுக்கிறதோட பெரிய போயிட்டா இருக்கு. அதில் இந்த பெப்பர் மட்டும் தனியாக தெரியுது. இதில் போட்டிருந்தது இதில் போட்டிருந்தது. சவரோட்டிலையும் தலைக்கறி டாப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் சாப்பிடல, நான் உங்களுக்கு ஊட்ட வாய்ப்போ பெரிய போயிட்டுனா என்னன்னு இப்போ நான் காட்டுறேன். ஐயோ ஃபஸ்ட்டு பரோட்டா எடுத்து வச்சுட்டு நல்ல கறியாக எடுத்து பார்க்கணும். கறி எடுத்து வச்சு சேர்வா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கணும் எப்பயுமே. நான் குறைச்சிட்டேனா? ஆமாம் ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய போயிட்டா போயிடலாம். அப்புறம் வந்து எவ்வளோ நேரம் அது சாப்பிட போகிறாருன்னு எனக்கு தெரியல. செம்ம கூட்டம். நான் இங்கே ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் அந்த எல்லாமே காலின்றாங்க அவங்க. அந்த செம்ம கூட்டமாக இருக்குது. ரொம்ப பெரிய வெயிட் ப்ரோ.